அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் இமானுவேல், தூத்துக்குடி மாவட்டம். எனக்கு எங்கள் அம்மா ஜோதிமணி. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அம்மாவுக்கு வந்து இழப்பு ரொம்ப இருக்கும். அது குளிர் நேரம், மழை நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அவளுக்கு ரொம்ப இழப்பு வந்து படுத்த படுக்கை ஆகிடுவாங்க. 2 நாள் 3 நாள் நார்மலாக அப்படி ஆயிரும். அதனால் ட்ரீட்மெண்ட் எடுப்போம். எவ்வளோ பைசாலாம் செலவழித்து பார்த்தோம் மற்ற ஹாஸ்பிட்டல்லாம். பாளையங்கோட்டை, தூத்துக்குடி, கடம்பூர், கோயில்பட்டி அப்படின்னு நிறைய ஊரில் போய் பார்த்தோம். ஆனால் எதுவுமே எங்களுக்கு கிளியர் ஆகலை. அது அந்த மாத்திரை சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த மாதம் பார்த்திங்க அப்படின்னா அந்த உடல் இழப்பு, அந்த ஆஸ்துமா மாதிரி வரக்கூடியது. அது திரும்பவும் அந்த ப்ராப்ளம் வரும். ஆனால் எங்களுக்கு வந்து எங்கள் நண்பர் மூலியமாக ரேணுஸ் நேச்சுரோபதி கிளினிக் வந்தோம். கிட்டத்தட்ட 4-5 மாதம் தான் இருக்கும். வந்தோடனே எங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் நல்லா கேட்குது. உண்மையிலே இல்லது இந்த வருஷம்லாம் மழை அதிகம், குளிர் அதிகம். அதனால் எங்கள் அம்மாவுக்கு ஒன்றுமே செய்யலை. அந்த ஹாஸ்பிட்டல் ரேணுஸ் நேச்சுரோபதி கிளினிக் பாளையங்கோட்டை விவோஸ் கிரவுண்டு பக்கத்தில் இருக்குது. அது நல்லா கேட்குறது. உண்மையிலே நாங்கள் வந்து அது மனப்பூர்வமாக சொல்கிறோம். எங்கள் அம்மா உடல்நிலையை பார்த்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு முன்னாடியே வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் எங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சு 5-6 மாதம் முன்னாடி தான் தெரியும். தெரிஞ்ச நாள்லேருந்து இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கும், நல்லா இருக்குது. ஆமாம், அதனால் பாளையங்கோட்டை பக்கத்தில் நம்ம விஓசி கிரவுண்டு பக்கத்தில் இருக்குது ரேணுஸ் நேச்சுரோபதி கிளினிக்கு. இந்த மாதிரி நோயில் உள்ளவங்க வந்து பாருங்கள். உண்மையிலே உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். முழுமையான குணம் அடையலாம். அனைவருக்கும் நன்றி.